அப்படியே முன்னாடி போக போகிறோம், வந்துடுறேன். ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம ரைட் ரிவ்யூ பண்ண போகிற பைக் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் N160. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டியூவல் சேனல் வெஹிக்கிள். இந்த வண்டியோட கியூ ஃபீச்சர்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு செக்மெண்ட்டில் 160cc செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டியூவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்த ஒரு பைக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லா பைக்லேயும் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லாவே கால் கீழே எட்டுது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5'7" இருப்பேன், 5'7"க்கு மேலே இருப்பேன் நான். ஸோ நம்ம பேட்ரி கம்மியாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு குயிக்கான ஒரு ரைட் ரிவ்யூ வந்து பண்ணிக்கலாம். கைஸ், அந்த பீட் உங்களுக்கு கேட்குதா? நல்லா இருக்குல்ல பீட்டு. இப்போ வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம், ஓட்டுவோமா? உண்மையிலே அவர் சொன்னது திருப்புறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓய், நல்லாவே ஒரு புல் இருக்குது கைஸ். இது ப்ரோ முன்னாடி போயிட்டாரு. இப்போ நம்ம ஓட்டிகிட்டு போவோம். ஓய் கௌசிக், குறுக்க வந்துடாத. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 கிலோ வந்து போயிட்டுருக்கிறோம். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு வைப்ரேஷனுமே இந்த வண்டியில் வந்து ஃபீல் ஆகலை. ஸோ கோப்ரோட ஆடியோ எந்தளவுக்கு கிளியராக கேட்குன்னு சொல்லி தெரில. பட் வந்து பைக் வந்து ஓட்டுறதுக்கு பக்காவாக இருக்குது. தரமான ஒரு வண்டி பஜாஜில் இருந்து ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம். ஏன்னா க்ரூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது கைஸ். இப்போ நான் வந்து ஒரு 6 ஆக்டிங்கில் வந்து நான் வந்து பைக்கை வந்து கிளாக் பண்ணுறேன். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லை. பைக் வந்து அழகாக ஒரு 80-85 அசால்ட்டாக போகுது. அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு 90 வரைக்கும் இழுக்கலாம். 90க்கு மேலே போனீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு 160cc அப்படின்றத நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். பட் அண்டர் 90 கீழே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு பைக் கைஸ். பட் அவர் சொன்னால் கரெக்டு தான். இன்ஜின் மேல் ஃபங்க்ஷன் லைட் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ பஜாஜ் ஷோரூம் பைக்கில் நல்லா தான் சேல் பண்ணுறீங்க, சர்வீஸ் ஏன் எவ்வளோ ஒஸ்ட்டாக கொடுக்குறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. நல்லா இருக்குது கைஸ். அப்படியே நான் முறுக்கிறோன்னா அந்த இது எக்ஸாஸ்ட் சவுண்டு தான் காதை கிழிக்குது. நல்லாவே ஒரு பீட் கிடைக்கிது இந்த வண்டியில். ஓகே, 90 தொடுறப்ப லைட்டாக ஒரு சின்ன வைப்ரேஷன் வந்து ஃபீல் ஆகுது. பட் எல்லாமே அது காமன் தான், அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்ல முடியாது. இது ஒரு 160cc அந்த கேட்டகரியில் இது ஓகே தான். பிரேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஏய், நல்ல ஒரு ஷார்ப்பான பிரேக்கிங் கைஸ். சிட்டிக்குள்ளே அந்த பைக் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது? இப்போ இந்த பாலத்தில் நம்ம ஏறி கட்டடிச்சு பார்ப்போம். நல்லா இருக்குது கைஸ். ஒரு கியர் டவுன் பண்ணிட்டீங்கனாலே வண்டி அப்படியே சீருது. இனிஷியலாக அந்த டார்க்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. பட் 4000 RPMக்கு மேலே பார்த்தீங்கன்னா வண்டி நல்லாவே அந்த பிக்கப் வந்து இருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, இந்த இன்ஜின் மேல் ஃபங்க்ஷன் லைட் எரியறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி இன்னும் நல்லா இருந்துச்சு. பட் அவங்க பண்ணதுலேருந்து எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வருது அப்படின்னாரு. நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் ரோட்டில். சண்டே வேணாண்டா, பீஸ் ப்ரோ. லாரி அண்ணாச்சி, என் கேமராவில் பேட்ரி இருக்கான்னு வேறு தெரில. ஆஹா, பேட்ரி கம்மியாக இருக்குது. அதோட ரெக்கார்டிங் டைம் அதோட கம்மியாக இருக்குது. பிரேக் அடிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. பின்னாடி யாரும் இல்லை. அடேங்க அப்பா, செம்ம பைட்டு கைஸ். ஃப்ரண்ட்டோட ரியர் சூப்பராக இருக்குது கைஸ் பைட்டு. என்னடா கத்திட்டு வர. வாட்டர் பாட்டில் தான் இருக்குது. அப்படி எதுக்கு அவன் ஹார்ன் அடிச்சான்னு தெரியல. திரும்பி ஒரு இழுத்து பார்ப்போமா? அப்படிங்க அப்பா, செம்மையாக இருக்குது கைஸ். சிட்டிக்குள்ளெல்லாம் அந்த பைக்கை வச்சு செம்ம ஃபன் பண்ணலாம். அப்படியே ஒரு பெண்டு கார்னரிங்க. ஏய்
செம்மையாக இருக்கே. பிரேக் அடிப்போமா இப்போ? இந்த போல்கிட்ட நிற்கணும் வண்டி. ஏய் மிரட்டி விடுது கைஸ் பிரேக்கிங் வண்டியில். வண்டி தாறுமாறாக தான் இருக்குது. இருங்க இப்போ இதுக்குள்ளே போவோம். பின்னாடி யாரும் வரலை. இப்போ இங்கே பிரேக் அடிப்போம். உண்மையிலே டியூல் சேனல் ஏபிஎஸ் பக்காவாக வேலை பண்ணுது கைஸ். வண்டியில் ஏபிஎஸ்லாம் குறைய சொல்ல முடியாது, அருமையாக கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாஸ்ட் பீட் உங்களுக்கு கேட்குதா? மிரட்டி விடுது கைஸ். இப்போ திரும்பி பிரேக் அடிப்போமா? எப்போ செம்மையாக இருக்கே. பிரேக்கிங் உண்மையிலே வேறு லெவல் கைஸ். முடியுமோ? இப்போ நம்ம வந்து இங்கே ரைட்டில் யூட்டர்ன் போடணும். நம்ம நேரத்துக்கு வண்டிகள் எதுவும் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே பெட்டர். நல்லாவே டர்ன் பண்ண முடியுது கைஸ். சிட்டிக்குள்ளெல்லாம் நீங்கள் அந்த பைக்கை வச்சுட்டு உண்மையிலே ஃபன் பண்ணலாம் கைஸ். பைக் அப்படியே நல்லா ஹேண்ட்லிங்க்லாம் அஜைலாக இருக்குது கைஸ். அப்படியே நமக்கு ஏற்ற மாதிரி வந்து பைக் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. பைக் நல்ல பைக்கு, அதுக்கேற்ற மாதிரி ரைடரும் நல்ல ரைடராக வந்து இருக்கணும். கைஸ் நீங்கள் நோட்டீஸ் பண்ணலாம்னு சொல்லி தெரில, 3வது கியரில் இழுக்கிறப்ப வண்டி அப்படியே பவர் ட்ராப் ஆகுது. ஸோ சொன்னது கரெக்டு. இப்போ நானே ஃபீல் பண்ணிவிட்டேன், இந்த மேல் ஃபங்க்ஷன் கேட்டதுனால வந்து பவர் ட்ராப் வந்து இருக்குது பைக்கில். ஏன்னா சடனாக ஆக்சிலேட்டர் கொடுக்குறப்ப வண்டி அப்படியே உட்காந்துருது. சிட்டிக்குள்ளே அடிச்சுக்கவே முடியாது கைஸ் பைக்கை. அருமையான ஒரு பைக். பின்னாடி யாரு பாது காரா? பட் உண்மையிலே பைக் வந்து ஒரு தங்கக்குட்டி, அவ்வளோதான். இதுக்கான காம்படிட்டர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாச்சி ஆர்டிஆர் 160, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா NS 160, தென் ஜிக்ஸர் சொல்லலாம். ஸோ நேக்கடாக இருக்க வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட காம்படிட்டர் தான். பட் வந்து ஒரு சூப்பரான பைக்கு. சிட்டி கமிட்டிங்கும் சரி, லாங் டிரைவும் சரி, அருமையாக இருக்குது பைக்கு. இப்போ இந்த ரோட்லெல்லாம் போய்கிட்டு இருக்கிறேன், அப்படியே குதிச்சு தான் போகுது. பட் வந்து சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஹார்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சாஃப்ட்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக இருக்குது. பட் ரியர் சஸ்பென்ஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணனால பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட் இம்பேக்ட் வந்து இந்த பைக் வந்து வாங்கிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ சஸ்பென்ஷன் அட்ஜஸ்டபிள் இருக்கிறனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ இன்கேஸ் வந்து நான் அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன்று ஸ்டிஃபாக இருக்கும், இல்லாட்டி சாஃப்டாக இருந்திருக்கும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்க பைக் தான் N160. ஸோ ஆல்ரெடி வந்து பகல்லே ஓட்டி இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நைட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வண்டியை கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ அதனால் வந்து நைட்டு வந்து இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டாக சொன்னது வந்து ஹெட்லைட் தான். ஸோ எந்த அளவுக்கு ஒரு விசிபிள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் கைஸ். உண்மையிலே நல்லா ஒரு பிரைட்டான விசிபிலிட்டி தான். இப்போ நான் வந்து ஹெட்லைட் ஆஃப் பண்ணுறேன். இது வந்து டிஆர்எல் இருக்குங்களா, ஸோ டிஆர்எலோட லைட்டே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து லோ பீமு. ஸோ லோ பீமோட வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஹை பீம் அடித்தோன்னு வைங்களேன், இந்த வண்டியில் ஹை பீம் வந்து வானத்துக்கு கொடுத்துருக்கானுங்க. நான் இங்கே அடிச்சு அப்படின்னா அந்த தூரத்தில் போகிற லாரிக்கு அடிக்குது ஹை பீமு. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு சொல்லி தெரியல. இங்கே அடித்தா டேரெக்டாக அந்த லாரிக்கு தான் போகுது ஹை பீம். கரெக்டாக ஆப்போசிட் முன்னாடி போய்கிட்டு இருக்கவங்க தலைக்கு அடிக்குது. வண்டி அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது கைஸ். அப்படியே ஹோண்டாவோட வண்டி ஓட்டினா எப்படி இருக்கும், அந்த பட்டர் ஸ்மூத்துன்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல. அதுவும் இல்லாமல் வண்டியோட கியர் பாக்ஸ்லாம் உண்மையிலே அல்ட்டியாக இருக்குது. அப்படியே ஒரு கியர் டவுன் பண்ணாலும் இந்த கியர் டவுன் பண்ண ஃபீல் வந்து ஆகலை. ஓய் ஆனாலும் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பைக். ஏன்னா அடுத்து உங்களுக்கு வந்து இதோட காம்படிட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அப்பாச்சி ஆர்டிஆர் 160, இதோட இங்கே இருக்க இந்த பிராண்ட்லேயே இன்னொரு பைக் இருக்குது. ஸோ பஜாஜ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு லைனப்பான NS 160. ஸோ NSலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைக்கோட நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அதில் இருக்க அப்கிரேட்ஸ் வந்து இதோட அல்ட்டியாக இருக்குது. ஏன்னா அதில் வந்து அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் இருக்குது,
மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதோட பவர் கூட கைஸ் அது. பட் வந்து பிரேக்கிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா NS வந்து 160 வந்து நான் பழைய மாடல் ஓட்டியிருக்கேன். அது ஓரளவு ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்து எனக்கு வந்து என்னென்னா இந்த வண்டியோட பிரேக்கிங் வந்து NS காட்டில் கொஞ்சம் பெட்டராக வந்து ஃபீல் ஆகுது. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன NSல வந்து பார்த்தீங்கன்னா பை பிரேக் கேலிபர்ஸா இல்லை இதில் இருக்க கிரெமெக்காவான்னு சொல்லி தெரில. இப்போ வந்து கிரெமெக்கா கேலிபர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதோட பிரேக்கிங்கும் NSோட பிரேக்கிங்கும் ஒரே தான், சிமிலராக தான் இருக்கும். இதில் நீயாடுற கோமாளின்ற மாதிரி ஹீரோவில் வந்து எக்ஸ்ட்ரீம் 160 இருக்குது தெரியுமா, அந்த பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் எதுவுமே பேசியிருக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த பைக்குக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு மார்க்கெட் வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். அதில் அந்தளவுக்கு வந்து அந்த பைக்கை வந்து யாரும் ப்ரொமோட் பண்ணலை. அந்த பைக் பற்றி அந்தளவுக்கு டீட்டெயில்ஸ் வந்து யாரும் ஷேர் பண்ணலை. முடிஞ்சால் நான் வந்து ஹீரோ ஷோரூம் போயிட்டு இந்த பைக் வந்து இன்கேஸ் இருந்து பைக் வந்து இந்த மாதிரி நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அவங்க தந்தாங்க அப்படின்னா ஸோ அந்த பைக்கை நம்ம ஓட்டி ரிவ்யூ பண்ணலாம். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைக். ஸோ ஃபேமிலி கமிட்டிங்க்கெலாம் இதை நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா சீட் ஹைட் வந்து அந்தளவுக்கு இல்லை. பட் வந்து ஓகே, ஒரு சிட்டி கமிட்டிங் பண்ணுற ஒரு ஆளுக்கெலாம் அந்த பைக் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்டாஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பேங்க் ஸ்டாஃப், இல்லை எனக்கு நான் தினமும் ஒரு 60 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுவேன்ப்பா, ஒரு 160 சிசியில் ஒரு மிட்டான ஒரு பவர் இருக்கிற மாதிரி ஒரு பைக் சொல்லணும்னா இந்த பைக் வந்து நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்குது. அப்பாச்சி RTR 160க்கும் NS 200க்கும் நடுவில் நீங்கள் ஒரு பைக் போகணும் அப்படின்னா இந்த பைக் நீங்கள் வந்து போகலாம். எலக்ட்ரானிக்ஸ் வைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து RTR தான் போய் ஆகணும். பட் வந்து எனக்கு வந்து எல்லாமே கலந்து ஒரு கலவை, ஒரு பவரும் இருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் நான் அந்தளவுக்கு விரும்ப மாட்டேன் நினைக்கிறவங்க நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக அதுவும் சொல்ல முடியாது, நம்ம குறை சொல்ல முடியாது. இன்ஜின் வைஸ் பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்குது இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. ஸோ கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கியரும் சும்மா அப்படியே வலிக்கிட்டு வந்து விழுகுது. நல்லாவே ஒரு ஆப்டிமைஸ் பண்ண ஒரு கியர் பாக்ஸ் தான். என்னப்பா இண்டிகேட்டர் போடுற, நிப்பாட்டதும் போகிறியா? ஆமாம், நிப்பாட்ட தான் போகிறேன். அகெயின் இந்த எக்ஸாஸ்ட் நோட் அல்டிமேட் கைஸ். ஸோ அட்லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை வந்து யாருக்கெல்லாம் நான் சஜஸ்ட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டே டு டே கமிட் பண்ணுவாங்கள்ல அவங்களுக்கு. நான் எப்போயாவது வீக்கெண்டில் லாங் ட்ரைவ் போவேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பைக்கை சூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து ஒரு 160 சிசியில் நல்லா மைலேஜ் தர மாதிரி ஒரு பைக் சொல்லுப்பா அப்படின்னா நீங்கள் இந்த பைக் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து சால்டாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரஃப் அடி அடித்தாலும் 40 கீழே அந்த வண்டி மைலேஜ் போகாது, அபோவ் 40 தான் இருக்கும். அதனால் ஒரு பெஸ்ட்டு பைக்கு கைஸ். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,60,000 இருக்கும். ஸோ எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது இதான் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் ஊரில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அது நீங்கள் வந்து ஷோரூமில் கேட்டுக்குங்க. இன்கேஸ் ஏதாவது டிஸ்கவுண்ட்ஸ் இருந்துச்சுனாலும் உங்களோட லக் தான். நான் வந்து இந்த பைக் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. பைக் வாங்க போகிறப்ப இந்த பைக்கை வந்து ஒரு சஜஷனாக வச்சுக்கோங்க. பட் உங்களுக்கு எந்த பைக் பிடிச்சிருக்கோ அந்த பைக் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போ 3 பைக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஒன்று தான் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த பெஸ்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். தென் இந்த மாதிரி சில ஆட்டோமேட்டிக் கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் பட்ஜெட் பிரேக்கர் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். தென் மீண்டும் ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய், see you guys.